Hi friends, welcome back to my channel. So இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினா என்னோட fridge tour தாங்க. So என்னோட fridge பாத்தீங்கன்னா Whirlpool brand and இதுல பாத்தீங்க அப்படினா ரொம்பவே பெருசாலாம் இருக்காது. ஒரு 4 members வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. And frontல பாத்தீங்க அப்படினா இந்த மாதிரி flower designல blue கலர்ல வந்துட்டு இருக்கும். So இந்த fridgeல உள்ள என்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். As usual வந்து fast ice அந்த ice box இருக்கு. அதுல வந்து தேவைப்படுறப்ப ice cubeல fill பண்ணி வச்சுப்பேன். And அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மில்க் ட்ரே. ஸோ இதில் டிஃபால்ட்டாக வந்து எப்போவுமே ஒரு பேக்கெட் மில்க் இருக்கும் அண்ட் சீஸ் அண்ட் பட்டர்ஸ் வந்து வச்சுருப்பேன். ஸோ டிஃபால்ட்டாக வந்துட்டு ப்ரணு இருக்கிறதுனால மில்க் பேக்கெட்டு எப்போவுமே இருக்கும். அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேக்கில் எப்போவுமே வந்துட்டு மாவும் பாலும் மட்டும் வச்சுருப்பேன். அண்ட் 2 இதில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருப்பேன், புளிச்சது ஒன்று புளிக்காதது ஒன்றுன்ட்டு. செகண்ட் ட்ரேயில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரணுவோட சத்து மாவு வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்காக தேவைப்படுறப்ப இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன், வெளியே கொஞ்சம் வச்சுருக்கேன். அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு டிஷ்யூவில் வச்சோன்னா ரொம்ப நாள் லைஃப் வரும். அண்ட் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஷீட் வந்து போட்டு வச்சுப்பேன். ஸோ தட் நம்ம ஷீட்டை மட்டும் க்ளீன் பண்ணிக்கிட்டால் போதும். அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வெஜிடபிள் பார்த்திங்கன்னா நான் டெய்லியுமே தான் வாங்குவேன். ஸோ வெங்காயம், தக்காளி மட்டும்தான் நிறைய வச்சுருப்பேன். அண்ட் இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ரொம்ப நாள் வரும். தண்ணி வந்துட்டு 2 days ஒன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அண்ட் இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா புளியும் வந்து வேர்க்கடலையும் வந்து வச்சுருப்பேன். ஸோ தேவைப்படுறத வந்து கொஞ்சம் குவான்டிட்டி வெளியே எடுத்து வச்சுருப்பேன், மிச்சத்தை வந்து இதுக்குள்ளே வச்சுப்பேன். அண்ட் தக்காளி வந்துட்டு நான் இந்த மாதிரி கவரில் தான் போட்டு வைப்பேன், செப்ரேட்டாக வந்துட்டு ஸ்டோரேஜ் பாக்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எக் ட்ரேயில் பை டிஃபால்ட் ஒரு 5 to 6 எக்ஸ் இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால நான் மேலே ஃபஸ்ட்டில் வச்சுப்பேன். அண்ட் இந்த குட்டி பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மெடிசன் எதுவுமே எங்ககிட்ட இல்லை. அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா கேஷ்யூ நட்டும் அந்த மாதிரி எதாவது ஓப்பனில் இருக்குது அப்படின்னா அந்த இதை வந்து வைப்போம். ஏன்னா கீழே வச்சோன்னா ப்ரணுக்குட்டி எடுத்துருவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சோயா சாஸு, டொமேட்டோ கெச்சப் இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து வச்சுருப்பேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டு தேவைன்றப்போ வாங்கிக்கலாம். அண்ட் இதிலலாம் பார்த்திங்கன்னா ஒன்றுத்தில் அரிசி மாவு இருக்கும், ஒன்றுத்தில் கார்ன்ஃப்ளவர் அண்ட் ஜூஸ் பாட்டில் இருக்குது. செகண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாம் அண்ட் ப்ரெட்டு. ஸோ ஜாம் ப்ரெட் வந்து எப்போவுமே டிஃபால்ட்டாக இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரணுக்குட்டியோட நட்ஸ் பாக்ஸு, கேஷ்யூ, பாதாம், காஞ்ச திராட்சை அதெல்லாம் இருக்கும். அண்ட் இது பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணி வச்சுருக்கிறது. ஸோ ரவை, கோதுமை, ஊறுகாய் இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து பேக் பண்ணி வச்சுருவேன், வண்டு எதுவுமே பிடிக்காது. ஸோ இப்படி தான் வந்துட்டு என்னோடய ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் நான் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ரொம்பவே சிம்பிளான திங்ஸ் தான் உள்ளே இருக்கும், நிறைய இருக்காது. அண்ட் ஃப்ரிட்ஜுமே பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ண இருக்கும். அண்ட் இதுக்கு கீழவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஆனியன் அண்ட் பொட்டேட்டோ வந்து போட்டு வச்சுருப்பேன். ப்ரணுவோட முக்கால்வாசி டைம் அவர் இங்கே தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவார், ஜாலியாக இதில் வந்து விளையாடிட்டு இருப்பான். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.